சொல்லுங்க, யார் வேணும்? சாப்பிட்டு 2 நாள் ஆகுதுமா. அப்படியா? இங்கே இருக்க, போய் காசு எடுத்துட்டு வரேன். நம்ம நாடு ஏன் இப்படி இருக்கு? இந்த பக்கம் பணக்காரன், இந்த பக்கம் ஏன், இந்த பக்கம் ஏற்றம், இந்த பக்கம் தாழ். பணக்காரன் பிச்சைக்காரன். உடனே வெளியே பிச்சைக்காரர் ஒருத்தர் இருக்காரு. ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்காரு. காசு தேவைப்படுது. என்கிட்ட மனசு இருக்கு, ஆனா காசு இல்லை. சரி, அதான் உங்ககிட்ட ஏதாவது காசு நான் வாங்கி கொடுக்கலாங்க. உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. வீட்டுல யாருமே இல்லை, போயிட்டு அப்புறம் வரீங்களா?